हाई फ्रेंड्स वेलकम बैक टू अवर चैनल पैल सिटी बॉयज इनकी नम्बर चेनल पाकपो अमन कवासाकी निंजा 300 इत बाइको इंफर्मेशन पता इनकी नम्बर चेनल पाकपो वीडियो फुला स्किप वाच पड़ी पारें अब ना वह अभी वो सो इतवे नम्बर चेनल के पुलिस चेनल मरकाम सब्सक्राइब पड़ी को बिल बटने प्रेस पड़ूंग वीडियो को गाइस कवासाकी तरफ निंजा 300 बाइक वो लॉन्च पड़ पा सो इत वो निंजा 300 प्रो 400 वो B6 मॉडल अप्डेट पड़ा वा निंजा 650 बेस वेरियंटा इतवर वा सो इतना निंजा 300 वो लॉन्च पड़ पा इंफर्मेशन पे नम इम पाकल सो इत वो अब BS4 मॉडल अब पड़ी अब रोम चेंजस् सो कलर स्कीम कुछ वो चेंजस् पड़ा सो मतबड़ी एलिए BS4 अब अप्ग्रेडेशन BS6 मॉडल सो पड़ा अब कुछ वो इंस्ट्रूमेंट क्लस्टर कुछ वो रीडिज़ाइन पड़ी कुछ इंस्ट्रूमेंट क्लस्टर देन फ्रंट वह पाती ड्यूल हेडलाइट को वित् विंग देन कलर स्कीम वो मूणु कलर स्कीम को लाइम ग्रीन वित् KRT एडिशन कैंडी लाइम ग्रीन देन इबोनी सो इतमी मूणु कलर स्कीम को निंजा 300 बाइक देन निंजा 300 बाइक वो और पैरेलल ट्विन इंजिन पैरेलल ट्विन अब अभी वो ना आलरे ना और वीडियो पटर अंत वीडियो नहीं पात चेक पड़ी इतव पाकलना ना मेल ई बटन वो लिंक तरें अगे पांग पैरेलल ट्विन अब अभी सो निंजा 300 वो पैरेलल ट्विन इंजिन सो इत वो 38.8 BHP पवर वो प्रोड्यूस पड़े अट 11,000 RPM इोड टार्क पाती 26.1 Nm टार्क और 300cc इंजिन 40 BHP 38.8 BHP प्ड्यूस पड़े सो उमे और विषय 300cc इंजिन वो इवे पवर वो एनार्मस पवर वो डेलीवरी पड़े सो इत वो कवासाकी इंजिन और रीडिज़ाइन पड़ी रिफाइन पड़ी ना और टॉप नॉच रिफाइन पड़ा इंजिन कवासाकी नाले वेर लेवल इंजिन नम्बर वो इना सर वार्त कवर ना सूपर प्राण वेलड नंबर वन प्राण अब कवासाकी अर 300cc बैक वो ना रिफाइन पड़ी ना सूपर को KRT एडिशन वो निंजा 650 को ZX10R अमेरेंगे निंजा 300 बैक इतमें को मूणु बैकमें कंपेर पड़ी पाती मूणुमे कटे सेमता वो KRT एडिशन वो रोम पिछड़ी अब वो स्कूपल वैट कलर कवासाकी रेसिंग टीम अब पड़ा पाक रोम ना KRT एडिशन कैंडी लाइम ग्रीन ग्रीन इत वो कुछ नार्मल कवासाकी ग्रीन आलरे कवासाकी नाले नमक मैं ग्रीन कलर सो अंद ग्रीन कलर को अदक न्यू ओवर कलर स्कीम इंट्रड्यूस पड़ा इबोनी पाक ब्लैक कलर सो ब्लैक कलर बैक प्रियुक्त नहीं कवासाकी निंजा इबोनी अंद कलर सो फ्रंट पाती 37mm टेलीस्कोपिक फोर्क बैक यूएसडी फोर्क तरल यूएसडी वो कवासाकी तरफ वो वेरी 650 अंत यूएसडी फोर के स्टार्ट आगे अद्कुला वेरियंट वाकमें टेलीस्कोपिक फोर्क कोटकेंोमारी बैकलें 37mm टेलीस्कोपिक फोर्क देन बैकोड माइलेज एव्वलो कबड़ना कवासाकी तरफ 26 km माइलेज कल्ला बट नम्मलो राइडिंग कंडीशन पर 22 to 25 बैक वो माइलेज तरह सो अदुक्कु कम्मिया तर वायप्पु इल्ल एना और 300cc इंजिन टू सिलिंडर इंजिन सो अदनाल इदु एप्पडियुम और 22 to 25 माइलेज इंद बैक वो तरह नमुक्कु देन पाती मफ्लर वो क्रोम फिनिशिंग कोडुत्तिरुक्कांगा एग्जॉस्ट मफ्लर वो क्रोम फिनिशिंग कोडुत्तिरुक्कांगा फ्रंट एंड बैक वो 17-inch अलॉय व्हील फ्रंट वो 110 सेक्शन टायर को रियर पाती 140 को अट्लीस्ट 150 को ना बट 140 को 140 सेक्शन टायर बैक देन फ्रंट एंड बैक डिस्क ब्रेक ड्यूल चैनल एबीसोड वं फ्रंट वो पेटल डिस्क को पेटल डिस्कना वे नार्मल डिस्कना अब वट मेरी रउंडा पेटल डिस्कना अब अरबा इले मेरी अदल डिस्क अब नम्बर सो अंदमि पेटल डिस्क को रेडलें
தென் சீட் வந்து ஸ்பிளிட் சீட்டு தான் கொடுத்துருக்குறாங்க இந்த பைக்கில். நார்மலாக சூப்பர் பைக்னாலே ஸ்பிளிட் சீட் தான் வரும். ஸோ அதே மாதிரி இதுலேயுமே ஸ்பிளிட் சீட் தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்பிளிட் சீட் வந்து பார்க்குறக்கு ZX 10R உள்ள ஸ்பிளிட் சீட் மாதிரி அந்த மாதிரி ஒரு பார்க்குறக்கு அந்த மாதிரி இருக்குது. இந்த ஸ்பிளிட் சீட்டு கொஞ்சம் லுக்காகவுமே இருக்குது அந்த ஸ்பிளிட் சீட்டு நமக்கு வந்து பார்க்குறதுக்கு. தென் இந்த பைக்கில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னம்னா, டுயல் வால் த்ராட்டில் அப்படின்ட்டுன்னு ஒரு ஃபீச்சர் கொடுத்துருக்குறாங்க. தென் கவாசாக்கி ஹீட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படின்ட்டு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அந்த ஹீட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் எப்படி அப்படின்னம்னா, அந்த ஃபேரிங்கில் கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது வழியாக ஹீட் வந்து அப்படி நமக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்டு வெளியில் போயிடும். ஸோ அந்த மாதிரி ஹீட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த பைக் வந்து லிக்யூட் கூல் இன்ஜினில் தான் வருது. ஸோ இது வந்து ஹை ஸ்பீட் இன்ஜின், அதனால் வந்து லிக்யூட் கூல் இன்ஜின்லே கொடுத்துருக்குறாங்க இந்த பைக்குக்கு. தென் வந்து இந்த பைக்கில் வந்து ஒரு ஃபோல்டபுள் மிரர் கொடுத்துருக்குறாங்க. எனக்கு பர்சனலாக ஃபோல்டபுள் மிரர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய சிபிஆர் பைக்கிலலாம் ஃபோல்டபுள் மிரர் கொடுக்கல, ஃபிக்ஸ்டு மிரர் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஃபோல்டபுள் மிரர் இருந்துச்சுன்னா தேவைன்னா நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம், தேவையில்லைன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இந்த இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம ஃபோல்டபுள் மிரரை. ஸோ அது மாதிரி இதில் வந்து ஃபோல்டபுள் மிரர் தான் கொடுத்துருக்குறாங்க இந்த பைக்கில். தென் இண்டிகேட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ஃபேரிங்லேயே அப்படியே அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க. தனியாக வந்து இண்டிகேட்டரை வந்து ஃபிக்ஸ் பண்ணாமல் அந்த ஃபேரிங்கோடு அப்படியே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து அப்படியே அந்த ஃபேரிங்கோடு அப்படியே ஷேப்பாக அப்படியே வந்துடும். ஸோ அது வந்துலாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய வெர்ஷனோட ஒரு 19,000 ரூபா கூட வச்சுருக்குறாங்க. 318,000 ரூபா எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸு. இது ஆன் ரோடு வரும்போது 4க்கு மேலே வந்துடும். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா? ஃபீல் பண்ணிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் எனக்கு. ஸோ எதனால் அப்படின்னம்னா, கவாசாக்கி வந்து நம்ம ஆப்பிள் ஃபோன் மாதிரி, இங்கே பாருங்கள், கவாசாக்கி வந்து ஆப்பிள் ஃபோன் மாதிரி. எப்போவுமே ஆப்பிள் ஃபோன் வந்து மற்ற ஃபோனை விட அதிகமாக தான் ரேட்டு காஸ்ட்லியாக இருக்கும். பட் ஆனால் அதோட பெர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். அதை யூஸ் பண்ணி பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். அது மாதிரி தான் நீங்கள் வந்து நார்மலாக ஒரு பைக் எடுக்கிறக்கும் கவாசாக்கியில் ஒரு பைக் எடுக்கிறதுக்குமே ரொம்ப வித்தியாசம் இருக்கும். ஸோ அதனால தான் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி ப்ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ எப்போவுமே காசுக்கேற்ற பண்ணால் தான் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி காசு அதிகமாக கொடுத்தாலுமே நமக்கு வந்து பைக்கு வேறு லெவலில் இருக்கும். இதோட டாப் ஸ்பீடெலாம் பார்த்தீங்கன்னா 180 வரைக்கும் இதோட டாப் ஸ்பீடு போகும். ஒரு 300cc பைக்கு 180 போகுதுன்னு அப்படின்னா கொஞ்சம் ஒரு அன்பிலீவபிள் தான் இந்த பைக்கு. ஸோ அதனால தான் இது வந்து ப்ரைஸ் இந்த மாதிரி ப்ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கவாசாக்கி நிஞ்சா 300ஓட இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் பட்டனே ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த பைக்கை பற்றி எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் எனக்கு. எது நான் வந்து இன்ஃபர்மேஷன் விட்டு போயிடுச்சுனா கமெண்ட்டில் கேளுங்க, நான் அதுக்கு என்ன அது அதுக்கு உண்டான பதிலை நான் வந்து உங்களுக்கு கமெண்ட்லேயே கொடுக்குறேன். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய், டேக் கேர்.